வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஹரிவோம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. பாடல் 24. பரந்தாமா பல்லாண்டு. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். விளக்கம். அன்றொரு காலத்தில் வாமனனாக வந்து உலகங்களை எல்லாம் அளந்தவன் நீதான். உன் திருவடிகளுக்கு பல்லாண்டு. பின் ராமனாக வந்து இலங்கை மீது போர் தொடுத்து ராவணனை அழித்து வெற்றி பெற்ற உன் வீரத்திற்கு பல்லாண்டு. இதே கிருஷ்ணாவதாரத்தில் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தபோது உன்னை அழிக்க சகட வடிவில் வந்த அசுரனை பிஞ்சு கால்களால் உதைத்தே அழித்தாய். அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு. சற்று வளர்ந்த பின் இரட்டையராக வந்த வத்சாசுரனாகிய கன்று குட்டியை விளாமரமாக நின்ற கபிதாசுரன் மீது எரிதடியாக உபயோகித்து இருவரையும் அழித்த உன் வீரக்கடல்களுக்கு பல்லாண்டு. பெருமழையிலிருந்து ஆயர்களை காக்க கோவர்த்தன மலையையே உன் விரல்களில் குடையாக ஏந்தி நின்றாய். உனது அருட்குணத்திற்கு பல்லாண்டு. பகைவரை வெல்லும் உன் கையில் உள்ள வேலாயுதத்திற்கு பல்லாண்டு. இப்படி உன் வீரச் செயல்களை புகழ்ந்து மார்கழி நோம்பின் பறையை பெறுவதற்காக இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களிடம் இரக்கம் காட்டி அருள் புரிய வேண்டும். பாடலின் பொருளை உணர்ந்து கொண்டோம். மீண்டும் பாடலை கேட்போமா? அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.